வணக்கம். இந்த பதிவில் ஒரு சிரிக்கிறதா சிந்திக்கிறதா அப்படின்னு தெரியல. இந்த டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். என்னதுன்னு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நான் வைட் மெடிக்கல் டாபிக்ஸ் இருக்கிறதுனால சொல்கிறேன். இது இந்த கொரட்டை விடுறது அப்படின்னா என்ன? ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, ஒரு வீட்டில் எல்லாம் பரிமாற ரெடி ஆகிட்டாங்க. எல்லா பசங்க, சித்தப்பா எல்லாம் சாப்பாடுக்கு ரெடி ஆகிட்டாங்க பரிமாறுறதுக்கு. அந்த வீட்டில் அந்த தாத்தா உறங்கிட்டு இருந்தார். அப்போ அந்த பாட்டி சொன்னாங்க, கொஞ்ச நேரம் பொறுங்கப்பா, தாத்தா அசந்து தூங்குறாரு, கொரட்டை விட்டு ஆழமாக தூங்குறாரு, அதனால அவர் எழுந்தோடனே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. பாவம் மனுஷன், நல்ல உழைப்பாளி போல் இருக்குது, என்ன அசந்து அப்படி படுத்தா போதும் அப்படியே கொரட்டை விட்டு தூங்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போகிறதுக்கு முன்னே இந்த கொரட்டையோட மாடல் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு எனாக்ஷன் தான். அப்படி ஒரு கொரட்டை இந்த மாடலில் ஒரு கொரட்டை இருக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் மூச்சை நின்றுடும். அப்புறம் ஒரு சில பேர் அந்த கொரட்டை விடும்போது ஒரு மாதிரி, அதாவது இது சிரிக்கிறதுக்காக சொல்ல, இன்னுமே நான் கொரட்டை விட்டு எனாக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த கொரட்டை விடும் பொழுது படுப்பாங்க, இப்படி படுப்பாங்க, அப்படி படுப்பாங்க, நெளிவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு ஷை டாபிக்கு, யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியறது இல்லை. ஆக எதுக்கு இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் இந்த எனாக்ஷன்லாம் கொடுத்து காட்டியிருக்கேன் அப்படின்னா, கொரட்டை விட்டு தூங்குறது ஒரு ஆழமான தூக்கம் அல்ல. ஐ ரிப்பீட், கொரட்டை விட்டு தூங்குதல் ஒரு ஆழமான தூக்கம் அல்ல. ஏ நாய்ஸி ஸ்லீப் இஸ் நாட் ஏ சவுண்ட் ஸ்லீப். கொரட்டை விடுறாங்க அப்படின்னா அது ஒரு ஆழமான, ஒரு ஹெல்த்தியான, ஒரு ரொம்ப சுகாதாரமான ஒரு தூக்கம் இல்லை. ஏன் டாக்டர் அப்படி சொல்கிறீங்க? நாங்கள் காலங்காலமாக அப்படி தானே கேட்டுட்டு இருக்கோம், கொரட்டை விட்டு தூங்கினா தான் நல்லா அசந்து தூங்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கொரட்டை சத்தம் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உள்ளே போகிற காற்று போகிற வழியிலையோ வெளியே வர காற்று வர வழியிலையோ அடப்பு இருக்கிறதுனால ஒரு சத்தம் ஏற்படுது. ஃபிசிக்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, when an air is blown through a narrow surface, some noise creates. நம்ம இந்த கஜா புயல், இந்த நிவர் புயல் அப்போலாம் இந்த பில்டிங்க்கு இடையில காற்று போகும்பொழுது அப்படியே விசிலிங் சத்தம் வரும். அது மாதிரி நம்மளுடைய சுவாச பகுதியில், மூக்கில் தண்டுவடம் வளைஞ்சிருந்தாலோ, இல்லை தொண்டையில் டான்சில்ஸ் இருந்தாலோ, உடல் பருமன்னால சில பேருக்கு அப்படியே இந்த தாடை வீங்கி இருக்கும், இங்கெல்லாம் சதைலாம் நிறைய டபுள் சின் இருக்கும், இதனாலேயோ இல்லை வாய்க்குள்ளே இருக்கிற சதை நிறைய சாப்பிட்டு அந்த சதை வீங்கி இருந்தாலோ, இல்லை தொண்டை பகுதியில் சதைகள் நிறைய இருந்தாலோ, தைராய்டு இருக்கிறதுனாலையோ, இல்லை உடல் பருமன்னாலேயோ, அழுத்தமான வயிறு இருக்கிறதுனாலையோ இவங்களுக்கு அந்த காற்று போகிறது வெளியே வரதுல ஒரு அடப்பு ஏற்படும். இதில் அடப்பு ஏற்பட்டு சத்தம் வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை டாக்டர்? நீங்கள் கம்முன்னு இருக்க வேண்டியதானே? இல்லை, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்லா கொரட்டை விட்டு தூங்குறவங்கள்ட்ட தயவு செய்து இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. நீங்கள் தூங்கி ஏஞ்ச பிறகு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா? நான் தூங்கி ஏஞ்சனே, நீங்கள் திருப்தியாக இருக்கீங்களா? தூக்கம் கலக்கம் போயிடுதா இல்லையா? இல்லை நீங்கள் தூங்கி ஏஞ்சோன்னே இன்னும் தூங்கணும், தூங்கி ஏஞ்ச அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேளுங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்கள் எங்கேயாவது ஒரு க்யூவில் ஒரு டோக்கன், பேங்க்கில் டோக்கன் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போதோ, இல்லை கிளாஸ்லேயோ, இல்லை நீங்கள் எங்கேயாவது ஒரு ப்ரேயர் மீட்டிங்லேயோ உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே அசந்து ப்ரேயர் அசந்து தூங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது, முக்கியமாக கார் டிரைவிங் பண்ணும் பொழுது சடனுன்னு ஒரு தூக்கம், ஒரு ஸ்ட்ரெச் அப்படியே நகர்ந்து போயிடும், அது போல் இருக்குமா அப்படின்னு கேளுங்க. காலையில் ஏஞ்சோடனே தூங்கி வந்துச்சுன்னே வாயெல்லாம் உலர்ந்து போகுதா அப்படின்னு கேளுங்க. இந்த நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ஆம் அப்படிங்கிற ஒரு பதில் இருக்கும். நைட்டு தூங்கி காலை ஏஞ்சாக்கா அவங்க தூக்கம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ரெண்டாவது, அவங்க வாயெல்லாம் உலர்ந்து போயிடும். எங்கேயாவது சற்று நேரம் உட்கார்ந்தாலே தூங்கிடுவாங்க. கார் ஓட்டும் போதெல்லாம் அதிகமான தூக்கம் வருது.
இதனுடைய புள்ளி விவரங்கள் என்னன்னா, அதிகாலையிலேயோ இல்ல பகல் நேரங்கள்லயோ சாலை விபத்துகள் நடக்கிறதுக்கு இந்த கொரட்டை ஒரு பெரிய காரணமா இருக்கு. மீடியன்ல போய் இடிக்கிறது, முன்னாடி போற வண்டியை போய் மோதிடுறது, இந்த நிறைய விபத்துகள், சாலை விபத்துகளுக்கு இந்த கொரட்டை ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. மேலை நாட்டுகள்ல பல விவாகரத்துகளுக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள உள்ள விவாகரத்துக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் என் கூட என் பொண்ணு என் பையன்லாம் கூடவே படுக்க மாட்டாங்க, அப்பா நீ ரொம்ப கொரட்டை விடுறப்பா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு தன்னுடைய குழந்தைகள் தன்னை விட்டு தள்ளி போறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது போல பல பகிர்வுகள். ஆனா இதை பத்தி யாரும் பேசுறது இல்லை, சொல்றது இல்லை. நான் ஷையா ஃபீல் பண்றேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஆம், இது ஒரு பிரச்சனை. அறிவியல் ரீதியான காரணம் என்ன அப்படின்னா, இது போல ஒரு தட்டுப்பாடான காற்று வரத்து போக்கு இருக்கிறதுனால மூளையில கார்பன் டை ஆக்சைடு நிறைய ஆயிடுது, ஆக்சிஜன் குறைஞ்சிடுது. அதனால கார்பன் டை ஆக்சைடு ஸ்டாக்னேஷன், ரிட்டன்ஷன் ஆஃப் CO2 அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல நடக்கும் பொழுது அவங்க எப்பவுமே ஒரு ட்ரௌசியா இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப லெத்தார்ஜியா, டயர்டா இருப்பாங்க. கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துட்டே இருக்கும்போது சொல்லிடுவாங்க. கிளாஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, லெக்சர் கேட்டுட்டே இருப்பாங்க, கண்ணு அசந்துரும். இதனால அட்டென்டிவ்னஸ் குறையும், ப்ரொடக்டிவிட்டி குறையும். மற்றவங்களும் கிண்டல் பண்ணுவாங்க, என்னப்பா நைட்லாம் பெரிய நான் ரொம்ப பார்ட்டி போல இருக்குது வீட்டில், இப்படி தூங்கி வழியிற, என்னப்பா நல்லா தூங்கியே வேலை பார்க்குற, நல்லா உட்காந்தே சம்பளம் சீட்டு தேய்ச்சிட்டு போறியன்னு. அப்படியே நிறைய பேர் த ஸ்டாஃப் ஃபீல் இன்சல்டட். அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு என்னடா இப்படியெல்லாம் நம்மளை வந்து யார்கிட்ட போய் சொல்கிறது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னாலே இந்த டயக்னோசிஸ் பேர் இங்கிலீஷில் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா சிண்ட்ரோம், OSA அப்படின்னு பேர். இது எந்தெந்த நோய்களோட கூட வரும் அப்படின்னா, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இது 3 இருக்கிறவங்களுக்கு மெட்டபாலிக் சிண்ட்ரோம் X அப்படின்னு பேர். இந்த 3 இருக்கிறவங்களுக்கு, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக கொரட்டை இருந்ததுன்னா அது மெட்டபாலிக் சிண்ட்ரோம் Z அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது, இப்போ எனக்கு கொரட்டை இருக்குது, என்ன செய்யணும் டாக்டர் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு உங்களுடைய குடும்ப மருத்துவரை போய் பார்க்கணும். ENT டாக்டர் அல்லது ENT டாக்டரையும் போய் பார்க்கலாம். மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கா, அந்த மூக்கு தண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வாயில சதை, இந்த அடினாய்ட்ஸ், டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வாயில சதை வளர்ந்துருக்கா, இதே உடல் பருமன் அதிகமாக இருக்கா. ஓவராலாக பார்த்தோம்னா வெயிட் கண்டிப்பாக கொரட்டை விடுறவங்களுக்கு பிரதானமான நோயாளிகள் உடல் எடை கூடுதலாக இருப்பாங்க. சில பேர் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் கொரட்டை வரும். அவங்களுக்கு இந்த ஏர்வேல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக ENT டாக்டரை பார்த்து அறுவை சிகிச்சை தான் செய்யணும். ஆனால் பிரதானமானவர்கள் 95% மேலே உள்ளவங்க தன்னுடைய உடல் பருமனால் மட்டும்தான் இந்த கொரட்டை அதிகமாக வரும். அதனால அவங்களோட டே டைம் டயர்ட்னஸ் இருக்கும். நிறைய தொழில் நிறுவனங்கள் சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, அவங்களுடைய ப்ரீ எம்ப்ளாய்மெண்ட் செக்லிஸ்டில் இப்போ கொரட்டை இருக்கான்னு கூட கேட்கக்கூடிய காலம் வந்தாச்சு. ஏன்னா கொரட்டை விடக்கூடியவர்கள் அவங்களுடைய வேலைகளில் முழு ஈடுபாடோட செய்ய முடியாது. கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோன்னே டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ த ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் தி ஸ்டாஃப் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். ஸோ இந்த கொரட்டையை குறைக்கணும்னா, அதனால தான் மேலை நாட்டு நிறுவனங்களில், பல நிறுவனங்களில் ஹெல்த்தியாக இருக்கிறவங்க, ஐடியல் பிஎம்ஐயில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு ஜிம் ஃப்ரீ, காசு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மந்த்லி போனஸ் கொடுக்குறாங்க, இயர்லி போனஸ் கொடுத்து அவங்களோட பிஎம்ஐ 18லேருந்து 23க்குள்ளே மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. ஏன்னா அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அந்த பிஎம்ஐ நார்மல் வெயிட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி நல்லா இருக்கும், அந்த நிறுவனத்துக்கு நிறைய பொருளாதாரம் ஈட்ட முடியும், நிறைய வேலை செய்ய முடியும். உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகளோட, மூட்டு தேய்மானம், நடக்க முடியல, இடுப்பு வலி, அதோட இந்த கொரட்டை இருக்கும் பொழுது அவங்களுடைய அறிவுத்திறன் வீழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்டேயிங் ஃபிட், ஸ்டேயிங் ஹெல்த்தி, மெயின்டைனிங் அ நார்மல் பிஎம்ஐ வெயிட், அதாவது தன்னுடைய இடையை தன்னுடைய ஹைட்டுக்கு ஏற்ற நார்மல் பிஎம்ஐ 18லேருந்து 23ல் மெயின்டைன் பண்ணாலே இந்த தொந்தரவு நிறைய போகும். ஆரம்ப காலகட்டத்தில் இதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு பைபேப் அல்லது சிபேப் அப்படின்னு ரெஸ்பிரேட்டரி டிவைஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஓஹோ டாக்டர் நீங்களும் கடைசியில் இப்படி தானா, இந்த சாமான் விற்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் கூவின்னு இருந்தீங்களா? கிடையாது அப்படின்னு நீங்கள் நம்புறவங்கலாம் ஏமாந்து போனால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு உபகரணம். இந்த பைபேப் அல்லது சிபேப் வந்து இந்த
இனிஷியலாக அவங்க ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறதுக்கு அந்த காற்றை ஃபோர்ஸபிளாக உள்ள தள்ளும் எடுக்கும். அது மூலயமா அவங்களுக்கு டேல நான் சொன்ன அந்த வாய் காஞ்சு போகிறது, தூக்கம் வர்றது, டயர்டாக இருக்கிறது எல்லாமே இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் அவங்கள என்கேஜ் பண்ணலாம். இல்லைனா அவங்க அவ்வளோ சோம்பலாக இருந்தாங்கன்னா அவங்களால ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது. ஸோ ஆரம்ப கட்டத்தில் ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒரு இருக்குது. ஸ்லீப் ஸ்டடியை பண்ணும் பொழுது நம்ம நைட்டில் நம்மளோட குரட்டைகள் எவ்வளோ வருது, எத்தனை இடத்துல நம்ம மூச்சையை நிறுத்துகிறோம், எத்தனை இடத்துல நம்ம பல்ஸ் ரேட் குறையுது. இந்த லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன் ஆஃப் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியர். என்ன டாக்டர் லாஸ்ட்டில் இவ்வளோ பெரிய பாம்பு போட்டிங்களே, பொய் சொல்கிறீங்களா? இல்லை, தயவு செய்து லிட்ரேச்சரை ரீட் பண்ணி பாருங்கள். கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, அதாவது நாள்பட்ட குரட்டை நோய்கள் அதிகமாக இருக்கும்போது அது ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரெயின் கொடுத்து பலுவை அடித்து சடன் கார்டியாக் அரெஸ்ட், அதாவது திடீர் மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஸோ கேரி ஹோம் மெசேஜ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சுவாச பாதைகள் ஏதாவது அடப்பு இருக்கான்னு பார்க்கணும், ரெண்டாவது நமக்கு கொரட்டை இருக்கான்னு பார்க்கணும், மூணாவது நம்ம உடல் பருமன் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும், நம்ம நார்மல் பிஎம்ஐயை மெயின்டைன் பண்ணுறோமான்னு பார்த்துக்கணும், ப்ளஸ் இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் எக்ஸ் சுகர் பிபி கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு பார்க்கணும். கொரட்டையும் கட்டுப்பாட்டில் இருந்தால் மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இசடும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்ல போகிறேன். இந்த கொரட்டை விடும் தன்மை குழந்தைகளிலும் அதிகமாக இருக்கிறது. Obstructive sleep apnea syndrome is now rampant among children. குழந்தைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 4வது ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைலாம் 50 கிலோ 60 கிலோன்னு இருக்குது. செல்லமாக வளர்த்துட்டேன் டாக்டர். என்ன நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம் அந்த காலத்துலலாம். எங்கள் அம்மா ஒரே ஒரு சட்டை வாங்கி 4 பேர் போடுவோம், இவ்வளோண்டு சாதம் வச்சு 4 பேர் பகிர்ந்து சாப்பிடுவோம். இப்போது நான் பட்ட கஷ்டம் என் பசங்க படக்கூடாது டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு இடி போல செய்தி. தன்னுடைய குழந்தைகள் உடல் பருமன் அதிகமாக இருந்தால், நமக்கெல்லாம் 40-50 வயசில் வரக்கூடிய நோய்கள் அவங்களுக்கு 10, 15, 20 வயசுலேயே வந்துவிடும். அதனால் கவனமாக இருங்கள். ஹோப் இந்த பதிவு உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா பற்றி உங்களுக்கு பல முக்கியமான தகவலை சொல்லியிருப்பேன். பயமுறுத்துறதுக்காக இல்லை, இதை பற்றி நம்ம விழிப்புணர்வு ஏற்படணும். ஸோ நம்ம அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா பற்றி மேலும் சில தகவல்கள் மற்ற பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.